ம்ஹ்ம். இன்னைக்கு எங்கள் ஏரியா சுற்று வட்டாரம் எல்லாமே வேறு லெவலில் இருக்குது. இயற்கையின் மாற்றம். உண்மையிலேயே இந்த பணியில் அப்படி சுற்றிக்கிட்டே இருக்கலாம். செட்டியார் பார்க்கு சைடு எல்லாமே வேறு லெவலில்.
சுத்தமாக ரோடே தெரியல. குறிஞ்சியாண்டவர் கோவில் சைடு வேறு மாதிரி தான் இருக்குது இன்றைக்கி. அப்பா ரோடே தெரியல. இதெல்லாம் சரியான வியூ. இன்றைக்கி மிஸ்ட்டு ஃபார்ம் ஆகி இடத்தையே மறைச்சி நிற்கிது. எங்கே தொடங்கணுமோ அங்கேயே வந்தாச்சு. இடமே தெரியல. அவ்வளோதான்.